Hi friends, இந்த வீடியோவில் நம்ம நார்த் இந்தியா ஸ்பெஷல் மசாலா டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தந்தூரி சாய்னு இன்னொரு பேர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் ஒரு ஃபேமஸான ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த தந்தூரி சாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தந்தூரி சாய் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி சூடு பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததும் அதில் வந்து டீ தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் டீ தூள். அப்புறம் இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறலாம். ஒரு இடிக்கிற கல்லில் 1 இன்ச் இஞ்சி, அப்புறம் ஒரு 4லேருந்து 5 ஏலக்காவை போட்டு நல்லா இடித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை இடித்தாச்சு. இது மட்டும் இடித்தா பத்தாது. இதோட ஒரு 4 மிளகு, 2 லவங்கம் போட்டு இதையும் இடிச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் 5 நிமிஷமாவது கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சிருச்சு. அதனால் இதில் வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து 1/4 லிட்டர் பால் சேர்க்க போகிறேன். பால் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா அதை வந்து கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சிங்கன்னா தான் அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கும். இதில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது 5 நிமிஷம் போல் நல்லா சிம்லேயே வச்சு கொதிக்க வைங்க. ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம்லேயோ வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு மண்பானை எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து தந்தூரி சாய்க்குனே தனியாக ஒரு மண்பானை எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதை வந்து இந்த மாதிரி அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைட் கீழே மட்டும் ஹீட் பண்ணால் பத்தாது. மண்பானையை நல்லா சுற்றி எல்லா பக்கமும் ஹீட் பண்ணோம். இந்த மாதிரி சைடில் நல்லா ஹீட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பானைக்குள்ளேருந்து புகை வரும், அந்தளவுக்கு வந்து நீங்கள் ஹீட் பண்ணணும். ஒரு பக்கம் சைடில் வந்து நம்மளோட சாய் வந்து கொதிக்கணும். அதையும் பார்த்துக்கோங்க, சூடாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா நமக்கு வந்து தந்தூரி சாய் கிடைக்காது. இதே மாதிரி நம்ம எல்லா பக்கமும் திருப்பி ஹீட் பண்ணிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டீயை வந்து நல்லா வடிகட்டி திரும்பி சூடு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் வந்து அப்படியே பானை மேலே வச்சு வடிகட்டிடாதீங்க. அப்படி பண்ணும்போது பானையோட ஹீட்டும் குறைஞ்சிரும், நமக்கு அந்த எஃபெக்ட்டும் கரெக்டாக வராது. அதனால் வடிகட்டிட்டு இன்னொரு தடவை ஹீட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட பானை வந்து நல்லா ஹீட் ஆகிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு அகலமான பவுலோட சென்டரில் வைங்க. கையில் எடுத்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கைப்பிடி எடுத்து எடுங்க. இப்போ நம்மளோட தந்தூரி சாயை ஊற்றலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இதுதான் அசல் தந்தூரி சாய். இப்படி நல்லா நீங்கள் இந்த பானையில் ஊற்றினோடனே ஃபுல்லாக பொங்கி பானையில் இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். ஆவியும் நல்லா வரணும். பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த சாய்க்கு வந்து நமக்கு அந்த தந்தூரி மூடு அதுக்கு வந்து கிடச்சிருக்கும். அந்த டேஸ்ட் எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கியிருக்கும். இப்போ இதை ஒரு டம்ளரில் ஊற்றி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட சுவையான தந்தூரி சாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தந்தூரி சாய் ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி குடிச்சு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் அந்த மண்பானையில் வேற ஊற்றி வந்திருக்கனால இந்த பானையோட டேஸ்ட் ஃப்ரெஷ்னஸ் ஃபுல்லாக இறங்கியிருக்கு. இந்த தந்தூரி சாய் ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.